இன்னைக்கு நம்ம என்ன கான்செப்ட் பார்க்க போகிறோம்னா ஊப்ஸ் கான்செப்ட். ஜாவா வந்து ஆப்ஜெக்ட் ஓரியன்ட் ப்ரோக்ராம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, ஜாவா வந்து ஊப்ஸ் பேஸ்டு கான்செப்ட். அப்போது பேலன்ஸ் இருக்க ப்ரோக்ராம்லாம் எதை பேஸ் பண்ணியிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ சி பார்த்தீங்கன்னா வந்து அதை வந்து ப்ரொசீஜரல் லாங்குவேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. C++ பார்த்தீங்கன்னாலும் ஊப்ஸ் பேஸ்டு கான்செப்ட் தான், அதுலேயும் ஃபாலோ பண்ணுவாங்க. சரி, இதை எப்படி டைப்ஸ் பார்க்கலாம் என்னென்ன இருக்குன்ட்டு. ஐ லெவல் லாங்குவேஜ், மிடில் லெவல் அண்ட் லோ லெவல், ஃபைனலி வெரி லோ லெவல். சரி, ஐ லெவல் லாங்குவேஜஸ்னால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஊப்ஸ் கான்செப்ட் பேஸ் பண்ணி வர ப்ரோக்ராம் எல்லாமே வந்து ஐ லெவல் லாங்குவேஜ். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஜாவா, C++. அண்ட் தென் மிடில் லெவல் லாங்குவேஜ், ஐ லெவல் லாங்குவேஜ் பார்த்திங்கன்னா வந்து ஹியூமன் அண்டர்ஸ்டாண்டபிளாக இருக்கும், ஈஸியாக வந்து நம்மளுக்கு புரிகிற மாதிரி இருக்கும். அதனால் வந்து அதுக்கு ஐ லெவல் லாங்குவேஜ் அப்படின்னு நேம் வந்தது. அண்ட் தென் செகண்ட் ஒன் பார்த்திங்கன்னா மிடில் லெவல் லாங்குவேஜ். இது வந்து என்னென்னு சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ப்ரொசீஜரல் லாங்குவேஜ். எந்தெந்த லாங்குவேஜ் வந்து இதில் வரும்னு பார்த்தீங்கன்னா C, Fortran, Pascal, இதெல்லாம் வந்து ப்ரொசீஜரல் லாங்குவேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. அண்ட் தென் தேர்ட் ஒன் வந்து லோ லெவல் லாங்குவேஜ். இந்த நேம்லேயே இருக்குது, இது வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கு. இது எது ஃபாலோ பண்ணுன்னா அசம்பிளி லாங்குவேஜ். அந்த ப்ரீவியஸாக ரொம்ப ஓல்டு வெர்ஷன்லாம் இதை ஃபாலோ பண்ணி தான் இருக்கும், அசம்பிளி லாங்குவேஜ். அண்ட் தென் ஃபைனலி வந்து வெரி லோ லெவல் லாங்குவேஜ். இது வந்து பியூர் மிஷின் லெவல் லாங்குவேஜஸ். நான் ஜஸ்ட் 0s and 1s மட்டும்தான் நம்ம இன்ஸ்ட்ரக்ஷனே கொடுப்போம். அதனால் நம்மளால் சுத்தமாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கவே முடியாது. மிஷின் மட்டும்தான், அதால் மிஷினுக்கு தான் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்குவோம். ஏன்னா நம்ம அது கொடுக்கறதே 0s and 1s தான் கொடுப்போம். ஸோ இப்போ வந்து ப்ரொசீஜரல் லாங்குவேஜ்க்கும் ஊப்ஸ் கான்செப்டுக்கு உள்ள டிஃப்ரென்ஸ் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கிறேன். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு மேன் வந்து ஒரு காருக்குள்ளே ஏறுறான். இப்போ இதுக்கு நான் வந்து ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் எழுதுகிறேன். ப்ரொசீஜரல் லாங்குவேஜில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் என்ன பண்ணோம், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எழுதுவோம். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்து ஓப்பன் த டோரை ஓப்பன் பண்ணணும். அண்ட் தென் டோரை ஓப்பன் பண்ணிவிட்டு காரில் ஏறி உட்காரணும். அண்ட் தென் நெக்ஸ்ட் வந்து டோரை க்ளோஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், கீஸ் போடணும். இதேமாரி ஒரு ஸ்டெப்பாக இன்ஸ்ட்ரக்ஷன் எழுதிட்டே வருவோம். கீஸ் போடுவோம். அண்ட் தென் நெக்ஸ்ட் காரை ஸ்டார்ட் பண்ணணும். சப்போஸ் கார் ஸ்டார்ட் ஆகலைன்னா திருப்பியும் அந்த காரை விட்டு வெளில இறங்கிட்டு டோரை க்ளோஸ் பண்ணணும். இதேமாரி நிறையா ப்ரொசீஜராக போயிட்டே இருக்கும். அதனால் வந்து நம்மளுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணவே முடியாது, ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கும். இது ப்ரொசீஜரல் லெவல் லாங்குவேஜ். இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து ரொம்ப நிறையா இருக்கும், அதனால் நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும். இதையே ஊப்ஸ் பார்த்திங்கன்னா வந்து அதுக்கு வந்து ஒவ்வொன்றுத்துக்கும் இண்டிவிஜுவல் கான்செப்ட்ஸ் இருக்கும். அந்த 7 ஃபியூச்சர்ஸ் சொல்லுவாங்க பாருங்கள், கிளாஸு, ஆப்ஜெக்ட்டு, அப்ஸ்ட்ராக்ஷன், இன்டர்ஃபேஸ், இன்னரிட்டன்ஸ், இதேமாரி சொல்லிகிட்டே போகலாம். ஒரு 7 கான்செப்ட்டு. அதெல்லாம் வந்து இண்டிவிஜுவல், எல்லாத்துக்குன்றது தனித்தனியாக இருக்கும். அதை நம்ம அப்படியே அப்ளை பண்ணிக்கலாம் இதுக்கு தகுந்த மாரி. அதனால் அது ஈஸியாக இருக்கும் ரொம்ப. இதில் ப்ரொசீஜரல் லாங்குவேஜ் பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப சேஃப்டியாக இருக்காது. பிகாஸ் இதில் வந்து ஹைடிங்கே இருக்காது, டேட்டாவை எதுவுமே ஹைட் பண்ண முடியாது, அப்படியே தான் எல்லாமே க்ளீனாக இருக்கும். அதனால் வந்து விசிபிளாக இருக்கும். தட் மீன்ஸ் எதுவுமே செக்யூரிட்டி, சேஃப்டி எதுவுமே இல்லை. ஸோ இது வந்து ரொம்ப செக்யூர்டுக்கு யூஸ் பண்ண முடியாது ப்ரோக்ராம். இப்போ ஏதோ நம்ம ஒரு ப்ரோக்ராம் எழுதுகிறோம், அது செக்யூர்டாக இருக்கணும்னா அதுக்கு வந்து ஊப்ஸ் கான்செப்ட் தான் மோஸ்ட்லி யூஸ் பண்ணணும். தட் மீன்ஸ் டேட்டாவை வந்து இதில் ஹைட் பண்ண முடியும் ஊப்ஸில், ஆப்ஜெக்ட் ஓரியன்ட் ப்ரோக்ராமிங்கில். அது மட்டும் இல்லாமல் அப்ளிகேஷன்ஸ்லாம் இப்போ டெவலப் பண்ணுறோம், மெயின்டைன் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும் ஊப்ஸ் கான்செப்ட். நார்மலாக வந்து ஒரு ப்ரோக்ராம் டெவலப் பண்ணுறது ஈஸி, பட் அதை மெயின்டைன் பண்ணுறது டஃப்பாக இருக்கும். பட் ஊப்ஸில் வந்து டெவலப் பண்ணுறதும் ஈஸி, மெயின்டைன் பண்ணுறதும் ஈஸி. அது மட்டும் இல்லாமல் ஊப்ஸ் கான்செப்டில் ரியல் டைம் ப்ராப்ளம்ஸை ஈஸியாக சால்வ் பண்ண முடியலாம். ரொம்ப டே டு டே லைஃப்பில் என்ன ப்ராப்ளம்ஸ் இருக்கோ அதை கூட இதை ஊப்ஸ் கான்செப்டில் நம்ம சால்வ் பண்ண முடியும். அந்த 7 ஃபியூச்சர்ஸ் யூஸ் பண்ணி நம்மளால் பண்ண முடியும். இதுதான் வந்து ப்ரொசீஜரல் லாங்குவேஜ்க்கும் ஊப்ஸ்க்கும் உள்ள டிஃப்ரென்ஸு. இப்போ வந்து அந்த ஃபியூச்சர்ஸை பற்றி பார்த்துலாம். ஊப்ஸ்னாலே ஒரு 7 ஃபியூச்சர்ஸ் இருக்குது. அதை வந்து இப்போ தியரியாக பார்த்துலாம். அண்ட் தென் அப்கமிங் வீடியோஸில் வந்து ஒரு கான்செப்டை வித் எக்ஸாம்பிளோட ப்ரீஃபாக பார்க்கலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் ஒன் வந்து கிளாஸ். ஃபர்ஸ்ட் அந்த 7 ஃபியூச்சர்ஸ் சொல்லிடுறேன் என்னென்ட்டு. கிளாஸ், ஆப்ஜெக்ட், அப்ஸ்ட்ராக்ஷன், அண்ட் தென் ஃபோர்த் ஒன் இன்னரிட்டன்ஸ், இன்டர்ஃபேஸ், என்கேப்சுலேஷன், அண்ட் தென் ஃபைனலி பாலிமார்ஃபிசம். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா கிளாஸ். நம்மளுக்கு கிளாஸ்னாலே டக்குன்னு என்ன ஞாபகம் வரும், கிளாஸ் ரூம் தான். அதே தான் இங்கேயும். கிளாஸ் ரூமில் என்ன இருக்கும், நிறைய ஆப்ஜெக்ட்ஸ் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் போர்டு, சாக்கு, சேரு, டஸ்டர், இதேமாதிரி சொல்லிகிட்டே போகலாம். அதான் கிளாஸ்னாலே என்ன இருக்கும், நிறைய ஆப்ஜெக்ட்ஸ் இருக்கும். இதே ஜாவாவில் பார்த்திங்கன்னா என்ன இருக்குன்னா, டேட்டா மெம்பர்ஸ் இருக்கும், மெத்தட்ஸ் இருக்கும், கன்ஸ்ட்ரக்டர் இருக்கும். இதை அப்கமிங் வீடியோஸில் அந்த ப்ரோக்ராம்லாம் பார்க்கலாம், கொஞ்சம் கிளியராக புரியும். இப்போ ஜஸ்ட் தியரியாக மட்டும் சொல்கிறேன். கிளாஸை வந்து டெக்னிக்கலாக எப்படி சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா லாஜிக்கல் என்டிட்டி. ஓகே, ஃபர்ஸ்ட் ஒன் கிளாஸ். அண்ட் தென் செகண்ட் ஒன் ஆப்ஜெக்ட். ஆப்ஜெக்ட் டெக்னிக்கலாக எப்படி சொல்லுவாங்கன்னா ரன் டைம் என்டிட்டி. ஃபார் எக்ஸாம்பிள் ஆப்ஜெக்ட்னா என்ன, ஒரு திங், அதுதான். இப்போ பென் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க, கிளாஸில் தான் அந்த ஆப்ஜெக்ட் இருக்குது. ஆப்ஜெக்ட்டுக்கு ஒரு எக்ஸாம்பிள் நான் பென் எடுத்துக்கிறேன். அதுக்கு வந்து ஐடென்டிட்டி இருக்கும், ஸ்டேட் இருக்கும், பிஹேவியர் இருக்கும். எந்த ஆப்ஜெக்ட் எடுத்தாலும் இது 3 இருக்கும், ஐடென்டிட்டி, ஸ்டேட், பிஹேவியர்.
ஐடென்டி பார்த்தீங்கன்னா தட் மீன்ஸ் அதுக்கு ஒரு நேம் இருக்கும். இப்போ ரெனால்ட்ஸ் பென் ஃபார் எக்ஸாம்பிள், அதான் அதோட ஐடென்டி ரெனால்ட்ஸ். ஸ்டேட் பார்த்தீங்கன்னா அது என்ன இருக்கும், ப்ளூ கலரில் எழுதுனா ப்ளூ, அண்ட் தென் அதான் என்ன கலரில் இருக்கோ அதான் ஸ்டேட். பிஹேவியர்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு எது யூஸ் ஆகும், ரைட்டிங் பர்பஸ்க்கு யூஸ் ஆகும், அதான் பிஹேவியர். அப்போது எந்த ஆப்ஜெக்ட் எடுத்தாலும் அதுக்குன்ட்டு ஐடென்டி, ஸ்டேட், பிஹேவியர் இருக்கும். இதுதான் வந்து ஆப்ஜெக்ட். அண்ட் தென் தேர்ட் ஒன் அப்ஸ்ட்ராக்ஷன். அப்ஸ்ட்ராக்ஷன் வந்து நார்மலாக அதோட இங்கிலீஷ் மீனிங் பார்த்தீங்கன்னா என்ன வரும், எலிமினேஷன். அப்போனா எப்படி இதை அப்ஸ்ட்ராக்ஷன் யூஸ் பண்ணி எப்படி நம்ம எலிமினேட் பண்ண போகிறோம், ஹவு டு எலிமினேட் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ உங்களுக்கு ஒரு ஃப்ரெண்டு இருக்காங்க, அவங்க உங்ககிட்ட என்னென்ன கொஷின் கேட்கலாம், உங்களுக்கு பிடிச்ச ஃபுட் எது, உங்களுக்கு என்ன மூவி பிடிக்கும், உங்கள் ஏஜ் என்ன, உங்கள் நேம் என்ன, நீங்கள் எங்கே படிக்கிறீங்க, என்ன படிக்கிறீங்க, இதேமாரி கொஷின்ஸ் கேட்கலாம். சப்போஸ் இதே வந்து நான் ஒரு பேங்க் ஓனர், எனக்குன்னு கஸ்டமர் இருப்பாங்க, அவங்ககிட்ட இப்போ நான் கொஷின்ஸ் என்ன எதை பற்றி டீட்டெயிலாக கேட்கணுன்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து என்னென்ன அவங்க நேம் என்ன, ஏஜ் என்ன, அக்கௌண்ட் நம்பர், அட்ரஸ், இது மட்டும்தான் அவங்களுக்கு தேவைப்படும் பேங்க் ரிலேட்டடாக. அப்போது எனக்கு தேவையான யூஸ்ஃபுல்லாக டேட்டாவை மட்டும் நான் எடுத்துக்கிறதா வந்து அப்ஸ்ட்ராக்ஷன். ஒரு ப்ரோக்ராமில் நார்மலாக வந்து எல்லாமே இருக்கும், அதில் எனக்கு எது தேவையோ அதை மட்டும் நான் எடுத்துக்கிறது அப்ஸ்ட்ராக்ஷன். தேவையில்லாததை எலிமினேட் பண்ணிடுறோம். ஓகே. அண்ட் தென் ஃபோர்த் ஒன் வந்து இன்ஹெரிட்டன்ஸ். இன்ஹெரிட்டன்ஸ்னாலே ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் டிரைவிங் ஃப்ரம் தி ஆன்சிஸ்டர்லேருந்து டிரைவ் பண்ணுறது தான். ஃபார் எக்ஸாம்பிள் பேரண்ட் கிளாஸ்லேருந்து சப் கிளாஸில் நம்ம டிரைவ் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து எனக்கு ஃபாதர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு ஒரு கேரக்டர் இருக்கும், அதே கேரக்டர் எனக்கும் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் அவங்களுக்கு இப்போ எல்லோ கலர் பிடிச்சிருந்தா எனக்கும் எல்லோ கலர் பிடிச்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு இருக்க கேரக்டரும் எனக்கு வரும், ப்ளஸ் அடிஷ்னலாகவும் எனக்குன்னு தனியாக கேரக்டர்ஸ் இருக்கும். தட் மீன்ஸ் டிரைவிங் நியூ கிளாஸ் வித் த எக்ஸிஸ்டிங் கிளாஸ் வித் இட்ஸ் ஓன் ப்ராப்பர்ட்டி. தட் மீன்ஸ் இப்போ என்னோடய ஃபாதருக்கு இருக்க கேரக்டரும் எனக்கு இருக்கும், ப்ளஸ் அடிஷ்னலாகவும் எனக்கு இருக்கிறோம் கேரக்டர்ஸ். அதுதான் வந்து இன்ஹெரிட்டன்ஸ். இது பார்த்திங்கன்னா வந்து இன்ஹெரிட்டன்ஸ்னாலே கோட் ரீயூசபிலிட்டி. பேரண்ட் கிளாஸ்லேருந்து நம்ம சைல்ட் கிளாஸ்க்கு நம்ம பேரண்ட் கிளாஸில் இருக்கிறதுலாம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படியே எடுத்து. அதுதான் வந்து இன்ஹெரிட்டன்ஸ். இதோட அட்வான்டேஜஸ் வந்து கோட் ரீயூசபிலிட்டி தான். இன்ஹெரிட்டன்ஸில் வந்து நிறைய டைப்ஸ் இருக்குது, சிங்கிள், மல்டி லெவல், அதேமாதிரி சொல்லிகிட்டே போகலாம். ஆனால் மல்டிபிள் இன்ஹெரிட்டன்ஸ் மட்டும் ஜாவாவில் சப்போர்ட் ஆகுது. அதுக்கு பதில் தான் அந்த ஃபிஃப்த் இன்டர்ஃபேஸில் பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒன்லி மெத்தட்ஸை மட்டும் நம்ம டிஃபைன் பண்ணுவோம் அலாங் வித் இட்ஸ் சிக்னேச்சர். தட் மீன்ஸ் ஆர்கியூமெண்ட்ஸ் கொடுத்துருவோம். எதுவுமே வந்து அந்த மெத்தட்ஸில் இம்ப்ளிமெண்டேஷன் பார்த்திங்கன்னா எதுவுமே இருக்காது, அதை வந்து கிளாஸில் போட்டு தான் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம். ஓகே, இன்டர்ஃபேஸ். அண்ட் தென் சிக்ஸ்த்து ஒன் பார்த்திங்கன்னா வந்து என்கேப்சுலேஷன். என்கேப்சுலேஷன் சாதாரணமாக வந்து கேப்சியூல்னா என்ன, ஜஸ்ட் ஒரு டேப்லெட், அது உள்ளே வந்து மெடிசன் இருக்கும் இன்சைடில், வெளில வந்து அதை கவர் பண்ணியிருப்பாங்க செக்யூர்டாக இருக்கணும். அதே தான் என்கேப்சுலேஷன் வந்து செக்யூரிட்டி பர்பஸுக்கு நம்ம என்கேப்சுலேட் பண்ணுவோம். ஏதாச்சும் டேட்டா வந்து செக்யூர்டாக இருக்கிறதுக்கு என்கேப்சுலேஷன் யூஸ் பண்ணுவோம். அண்ட் தென் ஃபைனலி வந்து பாலிமார்ஃபிசம். சரி, ஓகே. பாலினா ஃபர்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா மெனி, மார்ஃபிசம்னா கேரக்டர்ஸ். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஏதோ ஒரு பர்சன் எடுத்துக்கோங்க, அவங்க வந்து இப்போ வீட்டில் அவங்களுக்கு ஒரு கேரக்டர் இருக்கும், டாட்டரோ சன்னோ ஏதோ இருக்கும். ஸ்கூலில் பார்த்திங்கன்னா வந்து ஸ்டூடெண்ட்டு, அவங்களுக்கு ஒரு சிஸ்டர், பிரதர், ஃப்ரெண்ட், இதேமாரி வந்து பிளேஸ்க்கும் ரிலேஷன்ஷிப் தகுந்த மாரி அவங்களுக்கு வந்து பிஹேவியர் வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். சேம் பர்சன் தான், ஆனால் அவங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட் பிஹேவியர்ஸ் இருக்கும் பிளேஸுக்கும் ரிலேஷன்ஷிப்க்கு தகுந்த மாரி. அதான் வந்து பாலிமார்ஃபிசம். ஓகே கைஸ், இதை பற்றி ப்ரீஃபாக ஒன்று வித் எக்ஸாம்பிள் ப்ரோக்ராமோட அப்கமிங் வீடியோஸில் பார்க்கலாம். ஜஸ்ட் இப்போ பார்த்தது வந்து பேசிக்ஸ் தியரி தான், டெஃபினிஷன் மாரி. ஓகே கைஸ், தேங்க்யூ.